மிஸ்டர் லேடிஸ் மெய்யன்பர்களுக்கு உங்கள் பாரம்பரிய வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம் மெய்யன்பர்களே. இப்போ தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கீங்க. சில பேர் ஐயோ இங்கே தூங்கினாலே நாங்கள் யாருமே தூங்க முடியாமல் இருக்கோம், ஒரே கோட்டை சுத்தமாக இருக்குன்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த பரட்டை கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி மிரட்டுகின்ற நிலையில் நம்மளாம் இருந்தோம்னா அதை விரட்டுகின்ற வகையிலே இப்போ மருந்து சொல்ல போறேன். நான் உங்களுக்கு கொரட்டையை விரட்டுவீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு தெரியுது. ஆமாம், எப்படி விரட்டும்னா வேற ஒன்றும் இல்லைங்க. உங்களுடைய சுவாச மண்டலத்தில் மூட்டிலிருந்து போகக்கூடிய அந்த மூச்சு பாதை சரியாக இருக்கணும். சரியா? இதை எப்படி ரிப்பேர் பண்ணுறது? இந்த மூச்சு பாதையை நம்ம ரிப்பேர் பண்ணணும். என்ன செய்யலாம்? ஒரு 5 இன்ச்சு ஸ்பேனரு, ஒரு பெரிய முறுக்கு கம்பி இதெல்லாம் எடுத்துகிட்டு பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் இல்லை. இந்த விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள்லேயே நம்ம சரி பண்ணணும். எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, நுரையீரலுக்கு ஒரு அற்புதமான மருந்து வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காயை வெண்டைக்காயும் நல்லா புரிஞ்சுங்க. இந்த வெண்டைக்காயை பொரியல் பண்ணுறீங்களே, இதில் கருஞ்சீரகமும் சுக்கும் கலந்துக்கணும். வெண்டைக்காய் பொரியலில் கருஞ்சீரகமும் சுக்கும் கலக்கணும். கருஞ்சீரகமும் சுக்கும் கலந்த வெண்டைக்காய் பொரியல், இல்லை வெண்டைக்காய் கூட்டு, இது இன்னும் சூப்பராக இருக்கும். கருஞ்சீரகமும் சுக்குத்தூளும் கலந்த வெண்டைக்காய் கூட்டு. இதில் முக்கியமாக இதை குழம்பா வச்சிங்கன்னா, வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறீங்கன்னா, அதில் சித்திரத்தையும் கருஞ்சீரகமும் கலக்கணும் குழம்புல. ஆனால் எந்த காரணத்தை மட்டும் புளி சேர்க்கக்கூடாது, தக்காளி மட்டுமே சேர்க்கணும். இப்படி சேர்த்து குழம்பு மணக்க மணக்க வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு 10 நாள் சாப்பிடுங்க. உங்கள் சுவாச மண்டலம் தானாக ஃப்ரீயாக இருக்கும். விளையாட்டுல மேஜிக் இல்லை, இது உண்மை. அதாவது இந்த நோயினுடைய தீர்வுக்கான லாஜிக்கே இதுதான். இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்க. ஒன்று. அப்புறம் அதாவது உங்களுக்கு காலையில் நீங்கள் எந்திரிக்கிறீங்களா, எந்திரிக்கும் போது எந்திரிச்ச உடனேயே நீங்கள் சின்முத்திரை என்று சொல்லக்கூடிய பட்டாம்பூச்சி முத்திரையை நீங்கள் பிடிச்சுக்கணும். இந்த பட்டாம்பூச்சி முத்திரையை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா இருக்க. இதில் வேற ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன இது மட்டும் நீங்கள் சேர்த்துக்கணும், வேற ஒன்றும் சேர்க்க வேண்டாம். இந்த முத்திரையோட இந்த விரலையும் சேர்த்துங்க. இந்த விரலையும் சேர்த்துக்கணும். இவ்வளவுதான். இந்த 2 கைகளிலும் இந்த விரலை சேர்த்துட்டு பேசாமல் கண்ணை மூடி உட்காந்து நீங்கள் சிறப்பாக கண் மூடி உட்காந்து ஆழ்நிலை மூச்சு விடணும். ஆழ்நிலை மூச்சு விடணும். கிட்டத்தட்ட 30 நிமிஷம் அந்த மூச்சு நீங்கள் வாங்கணும். இப்படி 30 நிமிஷம் அந்த மூச்சு நீங்கள் வாங்கினீங்கன்னா, எப்படி வாங்கணும்? ஆழ்ந்து மெதுவாக 1 நிமிஷம் மேலே இழுத்து ஒரு அரை நிமிஷம் கீழே மெதுவாக விடணும். இப்படி இந்த மாதிரி பண்ணணும். சும்மா நீங்கள் இதுதான் பயிற்சி. இந்த பயிற்சி முயற்சி உங்களுக்குள் இருந்தால் கண்டிப்பாக நுரையீரல் பலப்பட்டு நுரையீரலில் உள்ள தடைகள் விலகி போயிடும். வேற ஒன்றும் இல்லை, மூச்சு போகிற பாதையில் சின்ன சளி அடைப்பு. இதுக்கு போய் நம்ம அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணுற வேலை இதை செய்யணும். அவ்வளோதான். எல்லாமே இப்போ உங்களுக்கு பாருங்க, ஒர்க்கிங் ஷாப்பில் சொல்லித்தர மாதிரி இந்த பாடியை எப்படி நம்ம பழுது பார்த்து நம்மளே வச்சுக்கிறதுங்கிறத இப்போ சொல்லி கொடுக்குற பயிற்சி முயற்சி தான் அது. வேற ஒன்றும் இங்கே மருத்துவங்கிற பயம்புறுத்தலே கிடையாது. நான் தான் அப்போ இருந்தே சொல்கிறேன், நான் சொல்வது மருந்தல்ல விருந்து. மருந்தன வேண்டாவாம் யாக்கி, திருவள்ளுவர் அப்பவே சொல்லிட்டார். ஐயா உடம்புக்கு மருந்து வேண்டாம்டா அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அப்போ என்னதான், நான் இதுதான் விருந்து தான். அதை நீங்கள் விருந்தை எப்படி அருந்தணுங்கிற முறையைத்தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஆக அப்போ நீங்கள் கேட்கறது தெரியுது, ஏன் சார் அப்போனா நம்மளாம் இது மாதிரி செய்கிறதுக்கு திருந்தணுமா? ஆமாம், திருந்தணும். இனிமேல் அந்த முறையை விட்டுட்டு இந்த முறைக்குள்ள வந்துடணும். ரைட். இப்போ அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, இதை தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு சில பேர்த்துக்கு இந்த மூல நோய் உள்ளவர்கள் மட்டும் இதை தவிர்க்கணும். மற்ற நோயாளிகளுக்கு பிரச்சனை கிடையாது. அந்த மூலம் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் ஹீட் ஆகும், வேற ஒன்றும் கிடையாது.
இது பார்த்துங்க என்னன்னு சொல்கிறேன். கரிசலாங்கண்ணின்னு ஒரு இலை இருக்கு. இந்த கரிசலாங்கண்ணி இலைய வெந்நீரில் காலை மாலை 2 வேளை தொடர்ந்து சாப்பிடணும். கரிசலாங்கண்ணி இலைச்சாரை தொடர்ந்து சாப்பிடணும். கரிசலாங்கண்ணியை சாப்பிட்டாலே கோழை சளியை வெளியெடுத்துடும். அதே மாதிரி தங்களுடைய கட்டை விரல் இருக்குல்லையே, இதில் காலையில் எழுந்தோன்னா பல் விளக்கும் போது அண்ணாக்கு என்று சொல்லக்கூடிய தொண்டையில் இருக்கக்கூடிய இவ்வளோ நீளம் ஒரு நாக்கு மாதிரி ஒன்று முட்டிகிட்டு இருக்கும் மேலே, அதை இந்த கட்டை விரல்னால அப்படி லேசாக, ரொம்ப அழுத்திடக்கூடாது, அப்படி லேசாக அப்படியே தட்டிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் கண் உங்கள் வாய் வழியாலாம் நிறைய சளி தேவையில்லாத தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். கண்ணெல்லாம் சுத்தமாயிடும், தொண்டை ரொம்ப சுத்தமாயிடும். அப்போ மூச்சு பாதை இன்னும் சிறப்பாகும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கருஞ்சீரகமும் ஓமமும் அதில் அதிமதுரமும் கலந்த அதாவது எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு 200 ml தண்ணியை டெய்லி சுட வச்சு காலை மதியம் மாலை 3 வேளை 21 நாள் சாப்பிட்டாலே குரட்டை சத்தம் குறைந்து போய் இல்லாமல் போயிடும். இவ்வளோதான் விஷயம். ஆக அன்பர்களே, இந்த மாதிரி விஷயங்களை, அதே இன்னொரு விஷயம் இருக்குது, நல்லா தூங்கணுங்கிறது நான் சொல்கிறது என்ன உங்களுக்கு வேற ஒன்றுமே கிடையாது. கசகசா பாலில் 1 ஸ்பூன் கசகசா, ஒரு 5 பூண்டு பல், பால் நாட்டு சக்கரை நல்லா போட்டு காய்ச்சிருங்க. அந்த பாலை குடித்தோன்னா தூக்கம் வரும், கண்டிப்பாக தூக்கம் வரும். முடிஞ்சால் ஜாதிக்காய் இழைச்சி கொஞ்சம் போடுங்க, தப்பில்லை. ஜாதிக்காய் கிடைக்காதப்ப இது போதும். ஜாதிக்காய் போட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சுன்னா மூஞ்சியும் பளபளக்கும். அவ்வளோதான் விஷயம். இதை போட்டிங்கனால தூக்கம் உடனே வந்துடும். எப்படி உடனே தூக்கம் வந்துடும், அப்படியே படுத்துருங்க. இவ்வளோதான் விஷயம் அன்பர்களே. ஆகவே அன்பர்களே, இப்படி செய்து உங்களுடைய சுவாச பாதையை சரி செய்து கொண்டு சிறப்பாக வாழுங்கள், அற்புதமாக வாழுங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம்.